ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பஃபர் ஃபிஷ். பஃபர் ஃபிஷ் அப்படின்னாலே நம்ம மைண்டுக்கு என்ன வரும் அப்படின்னா கலர்ஃபுல், அட்ராக்டிவ், பியூட்டிஃபுல்லான ஃபிஷ், இதெல்லாம் நம்ம மைண்டுக்கு வந்து வரும். ஓகே, நெக்ஸ்ட், இப்போ யூடியூப் சேனல்லாம் வச்சுருக்கவங்க பார்த்திங்கன்னா மெரைன் ஏரியாஸ்க்கு வந்து ட்ரிப்புக்கு போனாங்க அப்படின்னா பஃபர் ஃபிஷ் அவங்க வந்து டேரெக்டாக பார்த்தாங்கன்னா அவங்க கையில் எடுத்து ஃபேண்டசிக்காக அது கூட வந்து விளையாடுறத நம்ம நிறைய வீடியோஸில் வந்து பார்த்துருப்போம். ஓகே, இப்போது இந்த பஃபர் ஃபிஷ்க்கு வந்து இன்னொரு நேம் கூட வந்து இருக்குது, ஃபூகு ஃபிஷ். ஓகே, இந்த ஃபூகு ஃபிஷ் வந்து ரொம்ப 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 எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குமோ அதே அளவுக்கு அது ரொம்ப பாய்சனஸ் அண்ட் மோர் டேஞ்சரஸான ஃபிஷ்னு நம்ம நிறைய பேருக்கு தெரியாமே இருக்கும். ஓகே, ஏன் இதை நான் வந்து பாய்சனஸ் அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா அதோட பாடியில் வந்து டெட்ராஆக்சின் கண்டென்ட் வந்து ரொம்ப ஹையாக வந்து இருக்குது. ஓகே, இப்போ நம்மளோட நேட்டிவ் கண்ட்ரீஸான சைனா, ஜப்பான்லலாம் வந்து பஃபர் ஃபிஷ் ஆர் ஃபூகு ஃபிஷ்ஷை வந்து அவங்க ஃபுட்டாக வந்து எடுத்துக்கிறாங்க. ஓகே, இப்போ இதை வந்து ஃபுட்டாக வந்து எடுத்துக்கிட்டா இதை வந்து கரெக்டான வேலை வந்து குக் பண்ணல அப்படின்னா என்னென்ன சைடு எஃபெக்ட்ஸ் வரும் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து பேராலிசிஸ் அப்படின்னா பக்கவாதம் வந்து வரும். ஆர்எல்ஸ் இப்போ வந்து நம்ம வந்து அதை நம்ம கரெக்டாக குக் பண்ணல, பஃபர் ஃபிஷ்ஷை குக் பண்ணாமல் நம்ம அப்படியே எடுத்துக்கிட்டோம் அந்த பாய்சன் கண்டென்ட்டோடைய அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா அவங்க இறக்கிறதுக்கூடிய வந்து சான்ஸ் வந்து நிறையா வந்துருக்கு. ஒரு பஃபர் ஃபிஷ்ஷால் 30 ஹியூமன் பீயிங்ஸை வந்து கொல்கிற அளவுக்கு அது பாடியில் வந்து டெட்ராஆக்சின் கண்டென்ட் அவ்வளோ வந்து இருக்குது. ஓகே, அப்போ வந்து இந்த பஃபர் ஃபிஷ்ஷை வந்து குக் பண்ணக்கூடாதா, பஃபர் ஃபிஷ்ஷை வந்து சாப்பிடக்கூடாதா அப்படின்லாம் வந்து கிடையாது. இந்த பஃபர் ஃபிஷ்ஷை வந்து குக் பண்ணுறதுக்காகவே ரொம்ப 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 எக்ஸ்பர்ட்டான வந்து பீப்புளெலாம் வந்து இருக்காங்க. அவங்களுக்கு நேம் வந்து என்னென்னா செஃப் ஃபூகு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகே, அவங்க வந்து இதுக்காகவே 3 இயர்ஸ் படித்து இருப்பாங்க. அவங்க வந்து ரொம்ப ட்ரைன்டாக வந்து இருப்பாங்க. அவங்க மட்டும்தான் வந்து இதை வந்து குக் பண்ண முடியும். ஓகே, அவங்க எப்படி வந்து இதை குக் பண்ணுவாங்க அப்படின்னு பார்க்கலாம். பஃபர் ஃபிஷ்ஷோட ஹார்ட்டு, ஐஸு, லிவர்லாம் வந்து அவங்க ரிமூவ் பண்ணிடுவாங்க. ஏன்னா அதில் மட்டும்தான் 90% ஆஃப் டெட்ராஆக்சின் கண்டென்ட் வந்து இருக்குது. ஓகே, அதெல்லாம் ரிமூவ் பண்ணி க்ளீன் பண்ணிவிட்டு அவங்க வந்து பீப்புளுக்கு வந்து சூப், ஃபுட் அப்படியா வந்து சர்வ் பண்ணுவாங்க. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட் தெரியணும்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.